ஐயா இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா இப்போ இந்த வேலை வந்து நீங்கள் என்ன பட்ஜெட்டில் ஆரம்பிக்கிறீங்க? அதாவது கம்பி கட்டடமா இல்லை கம்பி இல்லாத பில்லர் போட போகிறீங்களா? எப்படி செய்ய போகிறீங்கன்றதை நீங்கள் சொல்லுங்கள். பார்க்குறவங்க வந்து அவங்க பட்ஜெட்டில் இப்போ இருக்கிற நவீன காலத்தில் செலவு பண்ணி பண்ண முடியாதவங்க அவங்களால முடிஞ்சதை வச்சு அவங்களால பண்ணுறதுக்கு வந்து தேடினாங்கன்னா நீங்கள் எப்படி செய்வீங்க? இப்போ வந்து சிம்பிளான பட்ஜெட்டுன்னா நம்ம 1 லட்ச ரூபா செய்யணும்னா 9 ரூம் போட்டு சைடில் காலம் இல்லாமல் வெறும் காங்கிரீட் மாரி போட்டு அதுக்கடுத்து மேலே வந்து தளத்தில் வந்து தராய் போட்டு அதுக்கு மேலே கடப்பை வேலை போட்டு செய்யணுன்னா 1 லட்ச ரூபா மேக்ஸிமம் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே முடியும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து மேலே காங்கிரீட்டு போட்டு நீங்கள் கம்பி கட்டி காங்கிரீட்டு போட்டால் அந்த அளவுக்கு வந்து நார்மலாக செய்ய வேண்டிய பட்ஜெட்டு வந்து 1 லட்ச ரூபா. சரிண்ணா, இப்போ கம்பி கட்டுறதுக்கும் இப்போ கம்பி கட்டுறது இல்லாமல் இதேமாதிரி கடப்பைகள் போட்டு மேலே நீங்கள் தளம் ஊற்றி கொடுக்கறதுக்கும் நீங்கள் என்ன வித்தியாசம்னு பார்க்குறீங்க? இதில் வந்து காங்கிரீட் இப்போ வந்து கம்பி கட்டி இப்போ ஜல்லி போடுறோன்னா அது விலை அதிகமாகும். இப்போ வந்து வெறும் நம்ம 4 பக்கமும் செவரு எழுப்பி அதில் வந்து சிமெண்ட்டு தரையை போட்டு மேலே கடப்பை வேலை போட்டு 3 இன்ச்சு காங்கிரீட் போடுறோன்னா இதில் வந்து சிம்பிளான வேலை. இது அந்த சிம்பிளான வேலை தான் இப்போ நம்ம செஞ்சுன்னு இருக்கோம். சரிண்ணா, இப்போ நீங்கள் ஆரம்பிச்சு இப்போ கம்பி கட்டுற இப்போ இருக்கிற கட்டடத்துக்கும் இப்போ நீங்கள் செய்ய போகிறது பழைய காலத்து முறை தான். பழைய காலத்து முறை. ஆமாம். இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் எது வித்தியாசம்னு பார்க்குறீங்க? இப்போ கம்பி கட்டுறதையும் பழைய காலத்து கட்டுறதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்கள் எது பெட்டராக பார்க்குறீங்க? இப்போ வந்து நம்ம செய்கிறது இப்போ பெட்டர் இது. ஏன்னா வந்து செலவும் கம்மி, அதிகமாக அமௌண்ட்டும் போகாது, செலவும் கம்மியாகிடும். அந்த கம்பி கட்டுறது வந்து அதிக ரேட்டு அதிகமாகும். இதான் இதனுடைய வேலைகள் வந்து இதனுடைய கம்மியாக ரேட்டுக்கு செய்ய வேண்டியது இதனுடைய வேலைக்கு தான். ஏன்னா இது பழைய மாடலில் செய்யறதுனால வந்து கொஞ்சம் கம்மியாகுது ரேட்டு. மற்றபடி அந்த சரிண்ணா, இப்போ இதை பார்த்துட்டு எங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு தாங்கன்னு வரவங்களுக்கு கன்ஃபார்மாக வரவங்களுக்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு தருவோம். சரி, அவங்க இதோட கம்மி பட்ஜெட்டில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை எல்லாமே நீங்களே கிட்ட நின்று செய்கிற மாதிரி தான் நாங்கள் உங்களுக்காக கம்மியான ரேட்டுக்கு நான் செஞ்சு தரப்படும், சிறந்த முறையாக செஞ்சு தரப்படும். சரிண்ணா, அப்போ உங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். ஓகேவா? இன்னிலேருந்து வேலை செய்கிறது அவங்க ஒவ்வொரு நாளும் பார்ப்பாங்க. சரி, ஓகேவா? இடிக்கிறதுலேருந்து எடுக்கிறதுலேருந்து க்ளீன் பண்ணி நீங்கள் காலம் எடுத்துலேருந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க. சரி, அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு அது ஒப்பீனியன் ஆகி பிடிச்சி போயிருந்ததுன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களை தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் காட்ட போகிறோம். ஆமாம், ஒவ்வொரு நாளும் எடுக்கிறதுலேருந்து காலம் போடுறதுலேருந்து இப்போ டெமனிஸ்ட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் காலம் போடுறதுலேருந்து செவ்வறு ஏற்றி மேலே கடப்புகள் போகிற மட்டும் ஃபுல்லாகவே விட்டு ஒவ்வொரு நாளும் வரும். அதை வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து இது கன்வீனியன்ட்டாக வந்து நமக்கு இப்போ நம்மளுடைய குடும்பத்துக்கு இப்போ போதும்னு நினைச்சு தச்செல்லாம் போதுன்னு சொல்லும்போது அதை நம்ம கண்டிப்பாக செஞ்சாலும் செய்யலாம். சரி, அப்போ உங்களுக்கு தேடி வரதுக்கு நாங்கள் நம்பர் ஆமாம் நம்பர். சரி, நன்றி. தேங்க்யூ வெல்கம். நீங்கள் எதாவது சொல்லுங்கள்.